ஹாய் கைஸ், ஒரு நல்ல சைனீஸ் குசின் ட்ரை பண்ணலாமேன்னு இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் பாண்டி அண்ணா சாலையில் இருக்கிற தி ரெட் பாக்ஸ். இவங்களோட சைனீஸ் தீம்ஸ் அண்ட் ஆம்பியன்ஸ் ஓகேவாக இருந்துச்சு. இது ஃபேமிலிக்கான ரெஸ்டாரண்ட்டான்னு கேட்டால் நோ. இது கிட்ஸுக்கான ரெஸ்டாரண்ட்டாக கேட்டால் நோ. ஒன்லி கப்புள்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா சுற்றி பார்த்துட்டு அப்படியே போயிடுவீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, நாங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு தான் போவோம்னு சொல்லிட்டு ஒரு மோமோ சொல்லியிருந்தோம். சரி வெயிட் பண்ணால் பாக்ஸில் எடுத்துன்னு தந்தாங்க. ஒரு 8 to 9 பீசஸ் நல்ல ஒரு குவான்டிட்டியில் தந்தாங்க. அப்படியே ஆவி பறக்கிற அந்த மோமோஸ் எடுத்து அந்த சாஸில் ஒரு முக்கி ஒரு கடி கடிச்சா உள்ள சிக்கன் கடன்னு ஆடுதுங்க. சரி என்னடா மோமோஸ் காலை வாரித்தேன்னு சொல்லி ஒரு சிக்கன் ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் அண்டு சில்லி சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என்னடா எதை ஆர்டர் பண்ணாலும் பாக்ஸ்லேயே தரீங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்திருக்கிற இடம் தி ரெட் பாக்ஸ்ன்னு நின்றுட்டாங்க. சரி ஒரு சாப்ஸ்டிக்காவது கொடுங்க, நான் வீடியோக்காவது யூஸ் ஆகும்னு சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்க கொடுத்ததெல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு அந்த சாஸ் எடுத்து ரைஸில் மிக்ஸ் பண்ணி ஒரு வாய் வச்சங்க. உண்மையாக சொல்லணுன்னா மூக்குலேருந்து தண்ணி வந்துட்டுங்க. ஷெஸ்வான்னா என்னன்னு காட்டிட்டாங்க. டேஸ்ட் அண்ட் குவான்டிட்டி நல்ல ஸ்டைலில் சொல்லணுன்னா வேறு மாதிரிங்க. அவங்க ஃப்ரைடு சிக்கன் சாஸில் சோக்காக இருந்த விதம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கடித்தோடனே பன்னு மாதிரி பிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட ட்ரெண்டிங் ஃபுட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுனா உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டில் போய் ரிவ்யூ பண்ணணுன்னா கீழே கமெண்ட் பண்ண